ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு vlog வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஊட்டி டு வயநாடு போகிற அந்த vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பெருசாலாம் எடுத்திருக்க மாட்டேன். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்ததை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். போகிறது ட்ராவல் பண்ணுறது வந்து போட்டிருப்பேன். தென் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகிறது, தென் வந்து போனதுக்கப்புறம் வீட்டில் என்னெல்லாம் இருக்குது, வீட்டில் என்னெல்லாம் அப்பா அம்மா வளர்க்குறாங்கன்றதை வந்து இதில் ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய விஷயம் என்னால் வந்து எடுக்க முடியல. ஏன்னா நான் ஊட்டி போனதுமே எனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ட்ராவல் பண்ணாலே ஆக்சுவலி எனக்கு செட்டே ஆகாது. அங்கே கேரளா போய் நிறைய விஷயம் வந்து எடுக்கணும்னு நான் ரொம்ப பிளான் பண்ணியிருந்தேன். பட் எதுவுமே பண்ண முடியல. நிறைய தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத காட்டணும் அப்படின்னு நிறைய நினச்சிருந்தேன். பட் எதுவுமே என்னால் எடுக்க முடியல. சின்ன கொஞ்சம் ஏதோ எடுத்திருப்பேன். அதெல்லாம் தான் இதில் ஷேர் பண்ணியிருப்பேன். தென் என்னோடய ப்ரதரும் வீடியோ எடுத்திருப்பான். அவன்கிட்டருந்து வாங்கியும் நான் போட்டிருப்பேன். ஊட்டிலலாம் பார்த்திங்கன்னா கிளைமேட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. பட் என்னால் தான் வந்து ஃபுல்லாக எடுக்க முடியல. ஏன்னா நான் பாதி வழியிலே பார்த்திங்கன்னா வாமிட் பண்ணி அப்படியே ஃபுல்லாக மட்டையாகிட்டேன். தூங்குனது நான் வீட்டுக்கிட்ட போய் தான் வந்து ஆக்சுவலி எந்திரிச்சேன். பாதி வழியில் போய் தான் வீட்டுக்கிட்ட போயாச்சு. அங்கே போய் தான் எந்திரிச்சேன். அது வரைக்கும் வந்து நான் எந்திரிக்கவே கிடையாது. அவ்வளோ உடம்பு முடியாமல் போயிடுச்சு. ஸோ வந்து கொஞ்சம் எடுத்திருக்க வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதனால தான் எடுத்தது. அப்படியே பாருங்கள், நான் இடையிடையில என்னன்றதை சொல்கிறேன். ஸோ வந்து இப்போ வீடியோ பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே போயாச்சு, வயநாடு போயாச்சு, கேரளா. ஸோ அங்கே வீட்டுக்கிட்ட போனதுக்கப்புறம் நான் ஜஸ்ட் எடுத்த வீடியோஸ் தான் இது. வீட்டுக்கிட்ட போகும்போது சரி ஓகே ஃபுல்லாக எதுவுமே எடுக்கலேன்னு சொல்லிட்டு தான் நான் இதை எடுத்தேன். இது எல்லாமே என்னன்னு பார்த்தீங்கன்னா பெப்பர், குறுமிளகு இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் பாருங்கள் பாக்கு இதெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோக்கு கிளியராகவும் எடுக்க முடியல. வண்டியில் போனனால நிறுத்தியும் எடுக்க முடியல. ஸோ வந்து அப்படியே லைட்டாக காட்டிக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாதிரி எடுத்தது. அவ்வளோதான், வீட்டுக்கிட்டே போயாச்சு. இது வந்து அப்பா தான் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்காங்க ஆக்சுவலி. ஸோ வீட்டுக்கிட்டே போயாச்சு. வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டு நம்ம அப்படியே இறங்கி நடந்து தான் போகணும் கீழே. வண்டியை பார்த்திங்கன்னா ஷெட்டு இருக்குது, அதெல்லாம் வந்து என்னால் எடுக்க முடியல ஆக்சுவலி. இன்னொரு டைம் போனால் அப்போவும் நான் நல்லா இருந்தால் சூப்பராக எல்லாத்தையுமே கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் முடியுமான்னு தெரியல. ட்ராவல் பண்ணாலே ஒத்துக்காது. இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரியல. காஃபி செடி, அந்த பழம் அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இருந்தது, நிறையா இருந்தது. பட் எடுக்கவே முடியல. அவ்வளோதான், வீட்டுக்கு வந்தாச்சு. கீழே இந்த வழியாக தான் வீட்டுக்கு போகணும். சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நான் வந்து ஜஸ்ட் போகிறது வரைக்கும் தான். இது பார்த்திங்கன்னா என்னோடய பாட்டி வீடு, அவங்க இறந்துட்டாங்க. இது காஃபி செடி, இது நல்லா பழுத்து அந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் எடுக்கவே முடியல. இதோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இதோட அன்றைக்கி நான் vlog எடுக்கல, எதுவும் வீடியோவும் எடுக்கல, முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாள் நாங்கள் ஒரு 1 வீக் இருந்தேன். அந்த 1 வீக்கில் வந்து இடையில இந்த மாதிரி சின்ன விஷயம்லாம் எடுத்துப்பேன். நிறைய புறாலாம் வச்சுருக்காங்க அப்பா. அங்கே மேலே பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ரேக் மாதிரி தெரியும் இல்லையா, அதெல்லாம் இந்த ஒவ்வொரு புறாவும் அதுக்குள்ளே போய் 1 இல்லை 2 புறா போய் அப்படியே செட்டில் ஆகிடும் நைட் டைமில்.
டே டைம்லலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி வீட்டு வாசலில் வீட்டுக்கு மேலெலாம் வந்துட்டு அதை அப்படியே உட்காந்துட்டு இது பண்ணிகிட்ருக்கோம் சாப்பிட்டு. அப்பா பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி புறா, லவ் பேர்ட்ஸு, அப்புறம் டாகு, கோழி அது இதுன்னு என்னென்னமோ வளர்த்துட்ருப்பாங்க. முயலெல்லாம் ஃபஸ்ட்டு முன்னாடி இருந்தது, பட் இப்போ இல்லை. ரொம்ப அழகாக இருந்தது. இது எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நேரில் செம்ம அழகாக இருந்துச்சு. இது என்ன சாப்பிட்ருக்கான்னு பார்த்தீங்கன்னா நெல் உடைக்காமல் எடுப்பாங்க இல்லையா, அந்த நெல் ரைஸு அந்த மாதிரி போட்டிருந்தாங்க, அது சாப்பிட்ருக்கு. இதோட ஒரிஜினல் இந்த பறக்கிற சவுண்டு, அது கத்துற சவுண்டெல்லாம் வந்து எடுக்கணும்னு நினச்சேன், பட் மற்ற சவுண்டும் கேட்டுட்டு இருந்தனால அதை அப்படியே நான் வந்து கட் பண்ணிட்டேன். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழி இருந்தது, நாட்டுக்கோழி நிறைய இருந்தது, நிறைய மீன் ஒரு 10-12 இருந்தது. இது ஒன்று தான் வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குஞ்சு கோழியோடு இருந்துச்சு, ஸோ அதை எடுத்தேன். இந்த குண்டில் ஒரு 4-5 கோழி இருந்தது. இது பார்த்திங்கன்னா எல்லா ஃபேமிலியோட பெட்டுன்னே சொல்லலாம். நேம் வந்து யோகி. ரொம்ப ஸ்மார்ட்டு, சரியான ஸ்மார்ட்டு. ஜாலியாக விளையாண்டுருக்கு. நம்ம வந்து அதுக்கிட்ட பழகிட்டோன்னா விடவே விடாது. ரொம்ப க்ளோஸாக, ரொம்ப கூடவே இருக்கும். நம்ம வெளியே இருந்தோன்னா நம்ம கூடவே தான் இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா விளாண்டுட்டு வந்துட்டு செம்ம டயர்ட் ஆயிடுச்சு பாருங்கள். பார்த்தாலே தெரியும், எப்படி சைடாக பார்க்குது பாருங்கள். நல்லா விளாண்டுட்டு வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. அப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்கணும், நாய், இந்த மாதிரி கோழி, அது இதுன்னு ஏதாவது வச்சுருக்கணும், இல்லைன்னா அவரால் இருக்கவே முடியாது. ஸோ இது எல்லாமே அப்பா அம்மா பார்த்துக்கிற இதுதான். இது என்ன கோழின்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி இது கிட்டலாம் நான் போவே மாட்டேன். இந்த வீடியோலாம் வந்துட்டு என்னோடய பிரதர் எடுத்தது தான். எப்படி இருக்குன்னு பாருங்க, பார்க்கவே பயமாக இருக்கு. இது அழகாக ஒரு செம்பருத்தி செடியில் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை பண்ணிருக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக எடுத்திருக்கான். இதுவும் என்னோட பிரதர் எடுத்த வீடியோ தான். பார்க்கவே அழகாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி நேச்சுரலான இந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுவும் பிளைன் சைடு இருந்துட்டு இந்த மாதிரி கேரளா ஹில்ஸ் அந்த மாதிரி பக்கம்லாம் போனால் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா சூப்பராக நிழலில் உட்காந்துட்ருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆடுமே நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாமே குட்டி, பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு. ஃபுட்டு வச்சுருக்காங்க, நல்லா சாப்பிட்ருக்கு. இதெல்லாம் மெயின்டைன் பண்ணால் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம், ரொம்பவே கஷ்டமான விஷயம். அம்மா அப்பா தான் வந்து இதை கேர் எடுத்து பார்த்துக்குறாங்க. நம்மளால் சத்தியமாக பார்க்கும்போதே நமக்கு முடியல. பட் இதை பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். இலை அதெல்லாம் சாப்பிட்ருக்கு, சூப்பராக பாருங்க.
அவ்வளோதான். இதெல்லாம் தான் வந்துட்டு வீட்டில் வச்சுருக்காங்க. இதை பார்க்குறதுக்குனே ஒரு தனி டைம் வேணும், தனி ஆளுங்க வேணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே தான், தோட்டத்தில். நிறைய எடுக்கணும்னு நினச்சது, பட் முடியல. முன்னாடியே எது இருக்கோ சும்மா முன்னாடி மட்டும் எடுத்தது தான் இந்த வீடியோலாம். நெக்ஸ்ட் டைம் போனால் ஃபுல்லாகவே எல்லாமே கவர் பண்ணணும், எடுக்கணும்னு நினச்சிருக்கேன். பார்க்கலாம் முடியுமான்னு தெரியல. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பாக்கு மரம். இந்த நீளமாக இருக்கிறது எல்லாமே பாக்கு மரம். இடையில வாழை மரம் இருக்கும், தென்னை மரம் இருக்கும். அப்புறம் இந்த கொடியாக இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பெப்பர் இருக்கும், எல்லாமே இருக்கும். யோகி போயிட்டுருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். நிறைய பேருக்கு பிடிக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஜஸ்ட் ஷேர் பண்ணணுன்னு நினச்சேன். பிடிச்சிருந்தா பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.